இஸ்லாம் மதத்தில் அல்லாஹ் பற்றி சொல்கிறப்போ சொல்லுவாங்க, அற்புதமான வார்த்தை அது, குதா அப்படின்னுவாங்க. குதான்னா என்ன? தானாக வருபவன். குத் ஆயேகா, தானாக வருவான்னு அர்த்தம். கடவுளை நீ தேட தேவையில்லை, அவனை தேடி வருவான். அண்ட் இட்ஸ் அ கொஸ்டின் ஆஃப் டைமிங். பருவத்தாலன்றி பழா. உலகத்தில் தீர்க்க முடியாத பிரச்சனைன்னு ஒன்று இல்லவே இல்லை. எல்லாத்துக்கும் சொல்யூஷன் இருக்குது. பட் த சொல்யூஷன்ஸ் வில் பி அவைலபிள் அட் த டேர்ம்ஸ் ஆஃப் த லார்ட், நாட் அட் யுவர் டேர்ம்ஸ். நீ கேட்குற போது நடக்காது. ஒவ்வொருத்தருக்கும் அவரவர்கள் அனுபவிக்க வேண்டிய வினை பயன் இருக்குது. வினை பயன் என்ன? நாம் இதுக்கு முன்பிறவிகள் செய்திருக்கிற நல்லது கெட்டதுக்கு ஏற்ற மாதிரி நாம் அனுபவிக்க வேண்டிய சுகமும் சோகமும், த ஜாய்ஸ் அண்ட் சாரோஸ், அதெல்லாம் அனுபவித்து முடித்து அதில் மைண்டில் நமக்கு ஒரு ப்ரிப்பேர்ட்னஸ் வரும். நம்ம ஒரு சரியான பக்குவத்துக்கு வந்தப்புறம் கடவுளுடைய அருள் கிடைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் முல்லை யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.